ஃப்ரெண்ட்ஸ், வெல்கம் டு நலவாழ்வு. இன்னைக்கு நலவாழ்வு நிகழ்ச்சி நம்ம பார்க்க போகிறது குழந்தைகளின் நெஞ்சு சளிக்கான தீர்வு தான் பார்க்க போகிறோம். இது வந்து உள்ளுக்குள்ள கொடுக்குற மருந்து. இது நெஞ்சு சளியோ இல்லை இருமல் எல்லாமே நீக்கி கொடுத்துடும். இது வந்து பார்த்தீங்கன்னா தூதுவளை இலை. இது ஒரு நாட்டு மருத்துவம் தான். இந்த தூதுவளை இலை பார்த்தீங்கன்னா தூதுவளை இலையோ இல்லை இந்த தண்டோ எல்லாமே முட்களுடன் இருக்கும். இதை முட்கள்லாம் எடுத்துட்டு நீங்கள் இலையா எடுத்துக்கோங்க. அது வந்து கொஞ்சம் ப்ளூ கலரில் பூ இருக்கும். அதே சமயம் இது வந்து கொடி மாதிரி படர்ந்து வளரும். இது வந்து தூதுவளை இலையை நீங்க குழந்தைங்களுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு இந்த நெஞ்சு சளி இருமல் எல்லாமே சரியாயிரும். சப்போஸ் உங்களுக்கு வந்து புற்றுநோயோ ஆரம்ப புற்றுநோயோ இருந்தா கூட இது சரி பண்ணி கொடுக்கும். புற்றுநோய் வராமையும் பார்த்துக்கும். அதே சமயம் இதய கோளாறு எல்லாமே நீக்கி கொடுக்கும். இது எப்படி வந்து குழந்தைங்களுக்கு கொடுக்கறதுன்னு நம்ம பார்க்கலாம். இது அப்படியே வந்து அரைச்சி கொடுக்க வேணாம். அதுக்கு பதிலாக நீங்க ஒரு நீங்க ஆவில வேக வைக்கணும். அதுக்கு நான் இட்லி போனி எடுத்துக்கிறேன். இதுல வந்து நீங்க வந்து இலைய வச்சு நீங்க வேக வைக்கணும். நீங்க நல்லா கழுவிக்கோங்க. கழுவிட்டு நீங்க இந்த இலைய வந்து முள்ளெல்லாம் எடுத்துட்டு கழுவிட்டு சுத்தம் பண்ணிக்கோங்க. சுத்தம் பண்ணிட்டு அதுக்கப்புறம் இதை வந்து இட்லி இதுல இருந்து நீங்க ஆவில வேக வச்சுக்கோங்க. தூதுவளை இலைய வந்து நீங்க இந்த மாதிரி ஆவில வேக வச்சு எடுத்துக்கோங்க. நல்லா வெந்திருக்கும். வெந்ததுக்கு அப்புறம் எடுத்து வச்சுக்கோங்க. அத வந்து நீங்க சாறு எடுத்துக்கோங்க. நீங்க இடிச்சு சாறு எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி உங்களுக்கு நீங்க சாறு எடுத்துக்கோங்க. சாறு எடுத்து நீங்க வந்து குழந்தைங்களுக்கு நீங்க கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு அந்த நெஞ்சு சளியோ இந்த இருமல் இதெல்லாமே நீக்கி கொடுக்கும். நீங்க எந்த அளவுக்கு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க சாறு எடுத்துக்கோங்க. உங்களுக்கு எந்த அளவுக்கு சாறு வேணுமோ அந்த அளவுக்கு நீங்க சாறு எடுத்துக்கோங்க. எடுத்துட்டு நீங்க குழந்தைங்களுக்கு வந்து இதை நீங்க வந்து எந்த அளவு நீங்க கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அவங்களுக்கு வந்து இந்த நெஞ்சு சளி இருமல் எல்லாமே சரி பண்ணி கொடுக்கும். நீங்க அப்படி வந்து இன்னொரு முறை வந்து நான் சொல்றேன். நீங்க தூதுவளை கீரையை நெய்யிலையோ இல்லை வெண்ணெயிலையோ வதக்கி அதுக்கப்புறமேட்டு அதை சாறு எடுத்து நீங்க தேன்ல கலந்து கொடுத்தீங்கன்னாலும் அவங்களுக்கு நெஞ்சு சளி எல்லாம் வந்துடும். அவங்களுக்கு சரியாயிரும். இது வந்து நீங்க வந்து பாத்தீங்கன்னா நீங்க 6 மாசம் குழந்தையில இருந்து இது கொடுக்கலாம். தூதுவளை கீரை தான். இது வந்து கீரை வந்து குழந்தைங்களுக்கு 6 மாசம் குழந்தையில இருந்து கொடுக்கலாம். நீங்க வந்து பெரிய குழந்தைங்களுக்கு கூட கொடுக்கலாம். இல்ல நம்ம பெரியவங்க கூட இது மாதிரி சாப்பிடலாம். இவங்களுக்கு வந்து சளி நெஞ்சு சளி எல்லாமே நீக்கி கொடுத்துரும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. தேங்க்யூ.